1. Lithium batteries burn better than welding. The metal case of the bike. Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, பல பேர் வந்து நம்மளோட வீடியோல வந்து கமெண்ட் பண்ற क्वेश्चन என்ன அப்படி சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த லித்தியம் அயனா இருக்கட்டும், லித்தியம் ஃபெரோபாஸ்பேட் இருக்கட்டும், பைக்கு வந்து யூஸ் பண்ணலாம் அப்படி சொல்லிட்டு கேக்குறாங்க. சோ நார்மல் பெட்ரோல் பைக்கு செல்ஃப் ஸ்டார்ட்டுக்கோ இல்ல வந்து லைட் ஏத்துக்கோ ஹார்ன் அடிக்கோ வந்து இந்த பேட்டரி வந்து யூஸ் பண்ணலாமா அப்படி சொல்லிட்டு பல பேர் வந்து क्वेश्चन வந்து இந்த பேட்டரி பத்தி கேக்குறாங்க. சோ இத பத்தி தான் ஒரு டீடைலான விளக்கம் வந்து இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். ஓகேங்களா? சோ சிம்பிளா சொல்ல போனா அப்படினா இந்த பேட்டரி வந்து யூஸ் பண்ண தேவையில்லை அப்படி சொல்லிட்டு என்னோட கருத்து சொல்லுவேன். ஓகேங்களா? சோ பலர் வந்து என்ன சொல்றாங்க அப்படிங்கிறதுல எனக்கு தெரியாது. நான் வந்து யூஸ் பண்ண வேணாம் அப்படி தான் சொல்லுவேன். சோ அதுல முதல் காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா பிரைஸ். நார்மலா ஒரு லெட் ஆசிட் பேட்டரி பாத்தீங்கன்னா இப்போ வந்து 850 ல இருந்து 1350 1500 குள்ள பாத்தீங்கன்னா லெட் ஆசிட் பேட்டரி வந்து கிடைச்சிடுது. சோ அந்த பேட்டரி எடுத்து போட்டோம் அப்படின்னா நம்ம செல்ஃப் மோட்டர் காட்டும் இதுக்காகட்டும் எல்லாமே வந்து கரெக்டா ஒர்க் ஆகும். பட் வந்து லைஃப் வந்து அதிக நாள் வராது. ஒரு 6 மாசத்துலயே ஒரு வருஷத்துலயே வந்து பாத்தீங்கன்னா பேட்டரி வந்து ஃபெயில்ட் ஆயிடும். ஸோ அதே நம்ம வந்து லித்தியம் பேட்டரி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்மள அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா 2000 ரூபா மேலே வந்து ப்ரைஸ் வந்து தாண்டிடும். ஸோ ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நம்ம வந்து இதில் யூஸ் பண்ண போகிற பேட்டரி என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா லித்தியம் ஃபெரோபாஸ்பேட் பேட்டரி யூஸ் பண்ணுறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 6Ah ஒரு பேட்டரி. ஸோ 4 செல் வந்து நம்ம சீரிஸ் பண்ண அப்படின்னா 12.8 வோல்ட் வந்துடும். 6Ah கிடச்சிடும். ஸோ இதுவே போதும். பட் வந்து நீங்கள் இதை அப்படியே எடுத்து போட்டு பைக்கில் வந்து யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா வந்து கரண்ட் வந்து அதிகமாக வந்து இப்போ லாங் ட்ராவல் போகிறீங்க அப்படின்னும் போது கரண்ட் வந்து அதிகமாக வந்து பேட்டரி கொடுத்துனே இருந்துச்சு அப்படின்னா பேட்டரி வந்து உப்போம், டேமேஜ் ஆகும். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு காரணம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பைக் வந்து யூஸ் பண்ணாமல் விட்டுட்டீங்க, இல்லை அடிக்கடி செல்ஃப் ஸ்டார்ட் போட்டுனே இருக்கீங்க, பேட்டரி வந்து வோல்டேஜ் வந்து குறைஞ்சி போயிடுச்சு அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா பேட்டரி வந்து அடுத்து வந்து நீங்கள் சார்ஜ் பண்ணி அதை வந்து எடுக்க முடியாது. ஸோ இது வந்து ரெண்டாவது காரணம். ஸோ வந்து பிஎம்எஸ் போடாமல் ஒரு 4 பேட்டரி சீரிஸ் பண்ணி ஒரு பைக்லேயோ இல்லை இதுலேயோ நம்ம எடுத்து போட்டோம், ஒரு வாகனத்துக்கு எடுத்து போட்டோம் அப்படின்னும் போது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து ஹை வோல்டேஜ் போயிட்டு பேட்டரி வந்து டேமேஜ் ஆகும், அப்படின்னா லோ வோல்டேஜ் போயிட்டு பேட்டரி வந்து ஃபெயிலியர் ஆகும். ஸோ இது 2 காரணம் இருக்குது. அது இல்லாமல் மணி. ஏன் மணியை பற்றி சொல்கிறப்ப 4 பேட்டரி தானே 1000 ரூபாக்குள்ள தானே வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்குற கேள்வி எனக்கு கேட்குது. இப்போ பேட்டரினாவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அசம்பிள் பண்ணுறதுக்கு 1000 ரூபாக்குள்ள தான் உங்களுக்கு வந்து சார்ஜ் ஆகும். ஒரு 800 இருந்தாலே போதும், நீங்கள் அதை வந்து ரெடி பண்ணிடலாம். ஸோ 900 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ரெடி பேக்கே வந்து கிடைக்கும் வித்தவுட் பிஎம்எஸ். ஓகேங்களா? ஸோ வந்து பிஎம்எஸ் போட்டு பண்ணுறோம் அப்படின்னும் ஒரு பைக் வந்து செல்ஃப் ஸ்டார்ட் மோட்டருக்கு வந்து ரன் ஆகிற ஆம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 40லேருந்து 60 ஆம்ஸ் வரைக்கும் ஒரு பைக் ஏற்ற மாதிரி வந்து தேவைப்படுது, ஒரு மோட்டருக்கு ஏற்ற மாதிரி. ஸோ வந்து நம்ம பிஎம்எஸ் வந்து ஒரு 20 ஆம்ஸ் பிஎம்எஸ் போட்டோம் அப்படின்னாலும் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 600 500 கிட்ட வந்துடுது பிஎம்எஸ். ஸோ பேட்டரி செல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ரூபா ப்ளஸ் பிஎம்எஸ் பார்த்தீங்கன்னா 1500 ரூபா. ஆனால் இந்த 20 ஆம்ஸ் பிஎம்எஸ் வச்சு நம்ம வந்து அந்த பைக்கோட மோட்டர் வந்து ரன் பண்ண முடியாது. அதாவது செல்ஃப் ஸ்டார்ட் மோட்டர் வச்சு ரன் பண்ண முடியாது. பிஎம்எஸ் வந்து கட் ஆஃப் பண்ணிவிடும், அவுட்புட் வந்து வெளில வராது, கரண்ட் வந்து வெளியில் வராது. ஸோ அப்போ தான் நம்மளுக்கு எவ்வளோ ஆம்ஸ் தேவை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு 40 ஆம்ஸ்லேருந்து 60 ஆம்ஸ் வரைக்கும் தேவைப்படும். ஒவ்வொரு பைக்கு ஏற்ற மாதிரி ஆம்ஸ் வந்து ஏறும், ஒவ்வொரு மோட்டருக்கு ஏற்ற மாதிரி. வைக்கிங்களா? ஸோ அப்ராக்சிமேட்டாக 40லேருந்து 60 70 அந்த ரேஞ்ச் வந்து எடுக்கும் ஒவ்வொரு பைக்கும். ஸோ அப்படின்னும் போது நம்ம வந்து ஒரு 40 ஆம்ஸுக்கு மேலே ஒரு பிஎம்எஸ் வைக்கிறோம் அப்படின்னும் போது பிஎம்எஸ் ஒரு காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1200 அந்த ரேஞ்ச் வந்து வந்துடும். 40 ஆம்ஸ் 4S பிஎம்எஸ் லித்தியம் ஃபெரோபாஸ்பேட்டுக்கு. ஸோ வந்து பேட்டரி வந்து ஒரு 1000 rupees, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிஎம்எஸ் வந்து 1000 rupees ஆக மொத்தம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2000 ரூபா வந்து காலி ஆயிடுச்சு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 40 ஆம்ஸ் ஆயிருந்தால் மட்டும்தான். ஸோ அதே உங்களுக்கு வந்து 60 ஆம்ஸ் எடுக்குது அப்படின்னும் போது நீங்கள் 60 ஆம்ஸ் பிஎம்எஸ் போட்டாகணும். எக்ஸ்ட்ரா இன்னொரு 500 சார்ஜ் வந்து எக்ஸ்ட்ரா ஆகும். ஸோ அப்போ பிஎம்எஸ் ஒரு காஸ்ட் பார்த்தீங்கன்னா 1500 ரூபா. புரியுதுங்களா? 1500 ரூபா ப்ளஸ் வந்து பேட்டரி வந்து ஒரு 1000 ரூபா, 2500 ரூபா ஆயிடுச்சு. 2500 ரூபா கொடுத்து நீங்கள் பைக்குக்கு போகிற மாதிரினா போடலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பல சில சிக்கல்லாம் இருக்குது. ஸோ பேட்டரி வந்து நீங்கள் அதிகமாக ஹீட்டு இன்ஜின் பக்கத்துலேயே வச்சு ஹீட் ஆச்சு அப்படின்னா டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லெட் ஆசிட் பேட்டரி நீங்கள் எங்கே வேணாலும் யூஸ் பண்ணலாம், நீங்கள் எவ்வளோ ஹீட்டாக இருந்தாலும் யூஸ் பண்ணலாம். இப்போ காரோட இன்ஜின்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம ஹீட்டாக இருக்கும். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேட்டரி வச்சுருப்பாங்க, பேட்டரிக்கு அந்த ஒரு இதுவாக ஆகுது. ஸோ பல பேர் வந்து கேட்குறது காருக்கு யூஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்களும் இதே காரணத்தை நான் சொல்கிறது. ஓகேங்களா? ஏன்னா காரோட இன்ஜின் வந்து செல்ஃப் ஸ்டார்ட் பண்ணும்போது அதிகமாக வந்து ஆம்ஸ் எடுக்கும். அதனால் வந்து பிஎம்எஸ் போட்டு பண்ணோம் அப்படின்னா ப்ரைஸ் அதிகமாக போயிடும். அதுமாதிரி வந்து ஹீட் வச்சு தாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காகவே நான் வந்து சொல்லி போடாதீங்க, லெட் ஆசிட் பேட்டரியே போடுங்க அப்படின்னு சொல்கிறது. இதுதாங்க மெயின் ரீசன். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மணி தான். உங்ககிட்ட ஒரு 2500 ரூபாய்க்கு மேலே இருக்குது, 60 ஆம்ஸ் பிஎம்எஸ் போட்டு நான் பண்ணத்துக்கு ரெடி அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் பண்ணலாம். பட் வந்து ஒரு 6Ah பேட்டரியில் 60 ஆம்ஸ் பிஎம்எஸ் போட்டு ஒரே ஒரு செகண்டில் நீங்கள் 60 ஆம்ஸ் அதுலேருந்து லோடு எடுக்கும்போது பேட்டரி வந்து அடி வாங்கும். ஓகேங்களா? பேட்டரியோட அந்த சீன் சொல்லக்கூடிய ரேட்டிங் கணக்கு வந்து அதிகமாக போகும். இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்ம 1C யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் அந்த மாதிரி வந்து 10 மடங்கு அதை எடுக்கும்போது 10C வந்து வேலை செய்யும். ஓகேங்களா? 6Ah 60Ah அதான் 60 ஆம்ஸ் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னும் போது 10C வேலை செஞ்சு செல் வந்து சீக்கிரமாக வந்து ஃபெயில்ட் ஆகிடும். ஸோ இந்த தப்பு வந்து யாருமே பண்ணக்கூடாது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஸ்கூட்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா அதிலே வந்து பிஎம்எஸ் அதாவது கட் ஆஃப் ஃபீச்சர் வந்து வச்சுக்கிறேன்னு சொல்கிறாங்க. நான் 14 வோல்ட்டுக்கு மேலே போச்சு அப்படின்னா கட் ஆஃப் ஆகிடும், லோ வோல்டேஜ் போகாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் ஒருத்தர் சொல்லியிருந்தார். ஸோ அப்படின்னும் போது அந்த இடத்துல வந்து
வந்து உங்களுக்கு ப்ளஸ் ஒரு 9,000 ஒரு பேட்டரி பேக் அசம்பிள் பண்ணி நீங்கள் வச்சிடலாம். ஏன்னா வந்து அது வந்து ஹை வந்து அதாவது ஓவர் சார்ஜ் வந்து பண்ணாது, அதேமாதிரி வந்து ஓவராக டிஸ்சார்ஜ் பண்ணாது, அதிலே வந்து கண்ட்ரோலர் இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து பிரச்சனை இல்லை. ஸோ கண்ட்ரோல் இல்லாத ஒரு பைக்லையோ ஒரு பழைய பைக்லையோ இல்லை ஒரு லெட் ஆசிட் பேட்டரி கேட்டு இந்த பேட்டரி போட போகிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா போட தேவையில்லை. இப்போ இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லித்தியம் அயன் பேட்டரி வந்து எப்படி வெடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து இந்த பேட்டரி எவ்வளோ டேஞ்சர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து நம்ம இன்ஜின் பக்கத்தில் வச்சு பைக்கில் ஓட்டின்னு போகும்போது பெட்ரோல் பங்க்கு அதாவது பெட்ரோல் டேங்க் இருக்குது. ஸோ அங்கே வச்சு ஏதாச்சும் டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நீங்கள் பைக்குக்கு யூஸ் பண்ணுறீங்க, அதாவது நார்மலாக பெட்ரோல் பைக்கு நீங்கள் வந்து லித்தியம் பேட்டரி, லித்தியம் அயன் ஆகட்டும், லித்தியம் ஃபெரோபாஸ்பேட் ஆகட்டும், 2 பேட்டரி யூஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா யூஸ் பண்ணலாம். பட் வந்து சேஃபாக யூஸ் பண்ணணும். இன்னொன்று வந்து ப்ரைஸ் மணி, ஓகேங்களா. ஸோ நார்மல் பேட்டரி 850 ரூபாயிலேருந்து 1300 வரைக்கும் நல்ல பேட்டரி கிடைக்குது. ஸோ டபுள் பண்ணுங்கள், நீங்கள் 2500 வரைக்கும் போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து லித்தியம் பேட்டரி யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா. ஸோ அதனால் வந்து உங்களோட ப்ரைஸ் உங்ககிட்ட இருக்கா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அதுக்கு முன்னாடி வந்து எவ்வளோ சேஃபாக இது வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள். பிஎம்எஸ் வந்து எத்தனை ஆம்ஸ் வந்து கரண்ட் எடுக்குது, எவ்வளோ ஆம்ஸ் பிஎம்எஸ் நம்ம வைக்கணும், ஸோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மட்டும்தான் ஒரு லித்தியம் பேட்டரியை நம்ம வந்து பைக்கு வந்து ஈஸியாக அசம்பிள் பண்ண முடியும். ஸோ இது வந்து என்னுடைய கருத்து, அதாவது நான் தெரிஞ்ச வரையும் சொல்கிறது தான். ஸோ மற்றவங்க என்ன சொன்னாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஸோ நான் கற்றுக்கின அந்த விஷயத்த எல்லாமே நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஆகிய உங்களுக்கு வந்து நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ வந்து இதை பார்த்து ஒரு டவுட் வந்து உங்களுக்கு கிளியர் ஆகிருக்கும். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா லித்தியம் பேட்டரி வந்து பைக் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் கேட்டிருந்த அந்த கேள்விக்கு இது ஒரு பதிலாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை பற்றி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போகிற வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணால் பார்க்கலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில் ஜாயின் பட்டன் சொல்லிட்டு ஒரு ஜாயின் பட்டன் வரும். ஸோ அதை கிளிக் பண்ணி 29 ரூபா ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா என்னோட சப்போர்ட் வந்து இன்னும் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இருக்கும். ஸோ எந்த ஒரு டவுட்னாலும் நீங்கள் சீக்கிரமாக கால் பண்ணலாம், ஒரு ரிங்கில் வந்து அட்டன் பண்ணணும், ஓகேங்களா. ஸோ அதில் ஜாயின் பண்ணாலும் உங்கள் இஷ்டம் அதை ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த ஒரு மொக்க வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.